வணக்கம் மக்களே, நம்ம ஏரியாவில் சூப்பரான ஆம்பியன்ஸோட 1000+ வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு கொடுத்துட்டு இருக்க மல்டி குஷன் ரெஸ்டாரண்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. துறையூரில் லொக்கேட்டாக இருக்க செட்டியார் மல்டி குஷன் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் இன்றைக்கி விசிட்டிங்கை போட்டிருந்தோம். ஷாப் உள்ள என்ட்ரானமே இவங்களோட ஆம்பியன்ஸு நம்ம ஏரியாவில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சரின்னு சிட்டிங்கை போட்டு மட்டன் பிரியாணி, கிரில் சிக்கன், பார்பிக்யூ, ஹனி சிக்கன், ஃபிங்கர் ஃபிஷ்ஷு, செஸ்வான் ரைஸு, சிஸ்லிங் ப்ரௌனின்னு எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டோம். ஆர்டர் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே நீட்டாக ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃபுட்டோட டேஸ்ட்டு பற்றி சொல்லணும் அப்படின்னா எல்லாமே இவங்கள்ட்ட சூப்பராக தான் இருந்துச்சு. அதுவும் அந்த ஹனி சிக்கன் என்னோட ஃபேவரட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. சரின்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபலூடா, ஐஸ்கிரீம், முஜிட்டோன்னு முடிச்சிட்டோம். காஸ்ட் வைஸ் இவங்கள்ட்ட ஓகேவாக தான் இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஷாப்போட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, துறையூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கார் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் லொக்கேட் ஆகிருக்கு செட்டியார் மல்டி குஷன் ரெஸ்டாரண்ட். ஸோ மறக்காமல் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். துறையூரில் இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். துறையூர் டவுன் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.